भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री आसादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा डिवोटीஸ், हरे कृष्णा டு எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 17 பார்க்க போறோம். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். ஸ்ரத்தா அப்படின்னா நம்பிக்கைன்னு அர்த்தம். இது மேலே நம்ம கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை விசுவாசம் அதுதான். அந்த விசுவாசத்தின் பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பகவான் இதுல விளக்குறாங்க. அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்ல அர்ஜுனனோட அவங்களோட டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக ஒரு கொஸ்டின் பகவானை பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய பதில்கள் தான் இந்த விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படிங்கிற இந்த சாப்டர்ல வரக்கூடிய வெர்சஸ் எல்லாமே. இது நம்ம வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து குணங்கள் பார்த்திருக்கிறோம். ஜட இயற்கையின் முக்குணங்கள் பார்த்திருக்கிறோம். நம்ம அந்த குணங்கள் சம்பந்தப்பட்டதுதான். ஒரு மனிதன் வந்து எந்த குணத்தின் அடிப்படையில இருக்கிறாங்க அப்படிங்கறது வந்து அவங்க சாப்பிடுற சாப்பாடு மூலமா, அவங்க பண்ற யாகத்தின் மூலமா, அவங்க பண்ற தவம் தானம் இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். சரியா? நம்ம இவ்வளவு நாள் இந்த இந்த சாப்டர் படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கே அந்த ஒரு கியூரியாசிட்டி இருந்திருக்கும். நம்ம எந்த குணத்துல இருக்கிறோம்? ஜட குணங்கள் 3 சொல்றாங்க. 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். நம்ம குட்னஸ்ல இருக்கோமா, அதாவது சத்துவ குணத்துல இருக்கோமா, அல்லது தமோ குணத்துல இருக்கோமா, இல்ல ராஜச குணத்துல இருக்கோமா அப்படிங்கிற டவுட் நமக்கு இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணுங்கிற கியூரியாசிட்டி இருக்கும். இப்ப இந்த சாப்டரை படிச்சு விட்டு நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா, நம்ம எடுத்துக்கிற ஆகாரத்துல இருந்து நம்ம எப்படி நம்மளோட தவம் தானம் யாகம் இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கறத பொறுத்து நம்மளோட குணநலன்கள் எதுல இருக்கு அப்படிங்கறது நம்மளே நம்ம வந்து இது பண்ணி எக்ஸாமின் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சாப்டருக்குள்ள நம்ம இப்ப போலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த செஷனுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டிஸுக்கு நம்மளுடைய வணக்கங்களை சமர்ப்பிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டர் சம்மரி, இந்த சாப்டர் இருக்குல்ல 17th சாப்டர் சம்மரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம 16th சாப்டர் லைட்டா ஒரு டைம் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திடுறேன். 16th சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வாசுர குணங்கள். ஓகேவா? தெய்வீக குணங்கள் என்ன, அப்புறம் அசுர குணங்கள் என்னென்ன அப்படின்னு பகவான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. தெய்வ குணங்கள்ல இருக்கிறவங்க வந்து ஒரு சாஸ்திர விதிகளை பின்பற்றி இருப்பாங்க. அசுர குணங்கள் அந்த குணங்கள் இருக்கிறதுனாலே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா சாஸ்திர விதிகளை பின்பற்ற மாட்டாங்க. சாஸ்திரிக் விதிகள் அந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா we have to follow. அந்த ரெகுலேஷன்ஸ் அதுல என்ன சொல்லப்படுதோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும்? மனம் நிம்மதியா இருக்க முடியும். அப்புறம் நம்மளால உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். பரம இலக்கை அடைய முடியும். ஓகேவா? அந்த சாஸ்திர விதிகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எய்தர் நம்ம இந்த மாதிரி வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் இருக்குல்ல, வேத குறிப்புகள் எதையாவது படிக்கலாம், அல்லது பகவத்கீதை பாகவதம் படிக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா நம்ம ஒரு குரு ஆச்சாரியா அவங்க கிட்ட போய் நம்ம சரணாகதி பண்ணிக்கலாம். அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. என்ன மாதிரி வழிமுறையில நம்ம நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பரம இலக்கை அடைய முடியும் அப்படிங்கறது அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. ஸோ எதுவா இருந்தாலும் we have to follow some rules and regulations. ஓகேவா? நம்ம ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணாலும் சரி, அல்லது நம்ம ஒரு புக்கை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல இருந்தாலும் சரி, அவங்களோட நம்ம சம்பந்தப்படுறது மூலமா நமக்கு சில விஷயங்கள் தெரிய வருது. அதுல இருந்து நமக்கு பரம பூரண உண்மை யாருன்னு தெரியுது. ஸோ அந்த பரம இலக்கை அடையிறோம். ஆனா அசுர குணங்கள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த குணங்கள், அந்த அகந்தை, அந்த அகங்காரம் அதெல்லாம் இருக்குல்ல, தான் அப்படிங்கிற கர்வம் அதெல்லாம் இருக்குல்ல, அது என்ன பண்ண விடாது, அவங்கள ஒரு உண்மையை தெரிஞ்சுக்க விடாது. ஸோ ரெகுலேஷன்ஸ் அதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதோ அதை எதுவுமே ஃபாலோ பண்ணாம என்ன செய்வாங்க, அழிவை நோக்கி போவாங்க. அது பகவானே லாஸ்ட் சாப்டர் சொன்னாங்க, அசுர இயல்பு உடையவர்களை நான் நரகத்தில் தருவேன். அதை விட
விட கீழான லோகங்களுக்கு அவங்கள தள்ளுவேன். ரொம்ப கீழான பிறவி எடுக்கிற நிலைமைக்கு அவங்க வருவாங்க அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி அந்த சாப்டரோட கடைசியில அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் மனம் போன போக்கில் யாராவது ஒருத்தவங்க செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்க பக்குவத்தை அடையவே முடியாது, பரம இலக்கை அடையவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எது கடமை எது கடமை இல்லை அப்படிங்கிறது எப்ப தெரியும் அப்படின்னா, அந்த மாதிரி வேதிக் ரெஃபரன்சஸ பார்த்தோம்னா, அல்லது யாராவது ஆச்சரியக்கிட்ட நம்ம வந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம அவங்க சொல்ற பாடமுறைகள் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அதுபடி நம்மளோட வாழ்க்கை முறை அமைச்சுக்கிட்டோம்னா நமக்கு தெரியும் இது செய்யணும், இது செய்யக்கூடாத செயல், இது கடமை, இது கடமை அல்ல அப்படிங்கிற ஒரு டிஃபரன்சியேஷன் நமக்கு தெரிய வரும். அப்படியெல்லாம் இல்லாம மனம் போன போக்குல எனக்கு இதெல்லாம் வரும், என்னால இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு செய்யறவங்க யார் அப்படின்னா அசுர இயல்புடையவர்கள். அவங்க பரம இலக்கை அடைய மாட்டார்கள், என்னை வந்து அடைய மாட்டார்கள்னு பகவான் லாஸ்ட் சாப்டரோட கடைசியில சொல்லி முடிச்சாங்க. அதோட கண்டினியூஷன் தான் இது. ஏன்னா அந்த அந்த சொன்னாங்களா, அர்ஜுனனுக்கு அந்த டவுட் வந்துருச்சு. என்ன கேக்குறாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினா, அர்ஜுனாஸ் இன்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப். அந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாத எதுவுமே என்ன இருக்கும், ஏதோ ஒரு செயல் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கேயாவது ஒரு இடத்துல அதுக்கான குறிப்பு இருந்திருக்கணும், இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு அதை என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு வடிவமைச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு ஆத்தரைஸ்டா இருக்கணும். யாராவது ஒருத்தவங்க இது கரெக்ட் அப்படின்னு சொல்லி அதை டிக் பண்ணிருக்கணும். அப்படி இல்லாம யாருமே சொல்லாதது தன்னுடைய மனம் போன போக்குல தன்னோட மனக்கற்பனைக்கு ஏத்த மாதிரி சில பேர் என்ன பண்றாங்க, வழிபாடுகள் பண்றாங்க. அவங்களோட நேச்சர் எப்படிப்பட்டது, அவங்களோட குணம் அப்படிங்கிறது வந்து சத்துவ குணம்னு சொல்ல முடியுமா, ராஜச குணமா, தாமச குணமா அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. அது 17.1. அதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க, 3 modes determine one's faith and worship. ஓகேவா? அந்த ஜட இயற்கையின் முக்குணங்கள் இருக்குல்ல, அதுதான் ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கையும் அவங்களோட வழிபாட்டு முறைகளையும் அதுதான் வந்து டிட்டர்மைன் பண்ணுது, அதுதான் வந்து நிறுவுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்களோட நம்பிக்கை இதை பொறுத்துதான் இருக்கு அப்படின்னு. இப்ப சத்துவ குணத்துல இருக்கவங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க, சோ அந்த வழிபாடு முறையை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சிடும் அவங்க இந்த குணத்தை சேர்ந்தவர்கள். ரொம்ப உடலை கஷ்டப்படுத்திட்டு வருத்திக்கிட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தி செய்யறோம் சில விஷயங்கள்லாம் இருக்குது, சில வர்ஷிப் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வர்ஷிப் நடந்தது, இந்த டிசைன்ல ஒரு வர்ஷிப் நடந்தது அப்படின்னா அப்ப தாம்சிக் நேச்சர்ல இருக்கவங்க தான் இதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்குது. இதை பகவான் வந்து பதிலா கொடுக்குறாங்க. இது 17.2ல இருந்து 7 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. 17.8ல இருந்து 10 வரைக்கும் 3 ஸ்லோகாஸ் வந்து ஃபுட்ஸ் இன் 3 மோட்ஸ், 3 குணங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் எடுத்துக்கக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறது 8, 9, 10 அதுல பார்க்க போறோம். அப்புறம் 11, 12, 13 இந்த 3 வெர்சஸ்ல சாக்ரிஃபைசஸ் இன் 3 மோட்ஸ். ஓகேவா? அங்க செய்யக்கூடிய யாகங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த 3 மோட்ஸ், அதாவது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க செய்யக்கூடிய யாகம் என்ன, ரஜோகுணம், தமோகுணம், இது 3 வெர்சஸ்ல சொல்ல போறாங்க. 14, 15 and 16 இந்த 3 ஸ்லோகாலையும் 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஆஸ்டரிட்டி, தவங்கள். சரியா? என்னென்ன விதமான தவங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். அந்த தவங்கள் எல்லாத்தையும் அவங்க எந்த மாடுல செஞ்சாங்க அப்படின்னா அந்த குணம் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுதான் நேற்று கிளாஸ்ல ஒரே ஒரு ஹிண்ட் கொடுத்தேன் உங்களுக்கு நானு. தவங்கள் 3 இருக்குது, வாக்கு தவம், உடல் தவம், அப்புறம் மனதவம்னு 3 இருக்கு. அந்த 3 தவத்தையும் வந்து எந்த 17, 18 and 19 அந்த 3 ஸ்லோகாஸ்ல சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் சேரிட்டி, தானம் கொடுக்கணும். சரியா? அந்த தானங்கள் வந்து 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர்லயும் கொடுக்கலாம். அது 20, 21, 22 இந்த வெர்சஸ்ல சொல்லப்படுது. ஓம் தத் சத் அப்படின்னா இது வந்து எல்லா வேத பிராமணர்களும் நம்ம வீட்டிலேயோ இல்ல வெளியிலயோ இல்ல கோயிலையோ எந்த ஒரு இடத்துல ஏதாவது ஒரு யாகமோ இல்லது ஒரு வேள்வியை வளர்த்தாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்ன அப்படின்னா ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியுதா பிரபு? இத சொல்லிதான் வந்து அவங்க தன்னோட வேள்வியோ யாகமோ அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓம் தத் சத். இது வந்து 23, 24 அப் டு 28 வரைக்கும் இந்த இந்த வெர்சஸ்ல இது சொல்லப்பட்டிருக்குது. 17.1 अर्जुन उवाच ये शास्त्रविधिम् उत्सृज्य यजन्ते श्रद्धयान्विता तेषां निष्ठा का कृष्ण सत्वम् आहो रजस्तमः. அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோகுணத்திலா? அர்ஜுனன் கேக்குறாங்க, என்ன
போன சாப்டரோட லாஸ்ட் வெர்ஸ்ல பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சாஸ்திரத்தோட விதிகளை பின்பற்றாம ஒருத்தவங்க எது கடமை இல்லைன்னு தெரியாம ஒருத்தவங்க செஞ்சாங்க, அவங்களோட வர்ஷிப் அவங்களோட பாதைகளை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால பரம இலக்கை அடைய முடியாதுன்னு பகவான் சொன்னாங்க. அதுக்காக அர்ஜுனன் கேக்குறாங்க, இந்த மாதிரி சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் அவங்க வந்து தன்னுடைய கற்பனைக்கு ஏத்த மாதிரி பகவானை வழிபட்டாங்கன்னா சரியா, அவங்களால என்ன செய்ய முடியும்? ஏன்னா அசுரர்களும் வந்து பகவான் வழிபாடு உண்டு. அசுரர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தேவையான சில வரங்களை வாங்குறதுக்காக அவங்களும் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வழிபடுவாங்க, பிரார்த்தனைகள் செலுத்துவாங்க. சோ அப்ப அந்த மாதிரி அவங்க இருக்கும்போது அவங்க சத்துவகுணத்துல இருக்காங்களா, அந்த வழிபாடு வந்து சத்துவகுணத்துல இருந்து செய்யறாங்களா, ரஜோல செய்யறாங்களா, அல்லது தமோ குணத்துல செய்யறாங்களா அப்படின்னு அர்ஜுனன் வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. பகவான் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, உடல் ஒரு ஒரு ஆத்மா வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உலகத்துக்கு அந்த ஆத்மா வந்த உடனே அது ஒரு உடலை பெறுது. அந்த உடல் பெற்ற சுபாவத்திற்கு ஏற்ப அந்த ஆத்மாவின் சுபாவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உடல் உடல் சம்பந்தப்பட்டது என்ன அப்படின்னா ஸ்தூல உடல் இருக்கு, பௌதிக உடல், அப்புறம் ஸ்தூல உடல் சொல்லுவோம், சூட்சமம், ஸ்தூலம், அப்புறம் ஆத்மான்னு சொல்லுவோம். ஸ்தூல உடல் பஞ்சபூதங்களால் ஆனது, அதுக்குன்னு சுபாவம் எதுவும் கிடையாது. பஞ்சபூதங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 சென்சஸ கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஓகேவா? அடுத்தது சூக்ஷ்ம உடல்னு இருக்கு, அதுல என்ன முக்கியமா இடம் பெறுது அப்படின்னா மனம்ங்கிற ஒரு விஷயம் இடம் பெறுது. மனம், புத்தி, அப்புறம் அகங்காரம். ஓகேவா? அந்த மனம் என்ன பண்ணும் அப்படின்னா ஆத்மாவுக்கு இன்னொரு சுபாவத்தை கொடுக்கும். சரியா? அந்த மனம் சொல்ற மாதிரி ஆத்மா கேட்க வச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆயிடும், அது அந்த மனம் தான் வந்து அந்த ஆத்மாவை வந்து தன்னுடைய இயல்புக்கு ஏத்த மாதிரி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிடும். ஆனா மனத்தை அந்த ஆத்மாவால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது, சென்சஸை கண்ட்ரோல் பண்ணி மனதையும் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அந்த ஆத்மா என்ன ஆயிடும் அப்படின்னா இந்த 3 குணங்களுக்கும் ஆட்படாம சுத்த சத்துவ நிலைக்கு அந்த உடல்ல கொண்டு போயிட முடியும். ஆனா அந்த ஆத்மா அந்த மாதிரி ஆகாது. அது சுபாவத்திற்கு ஏற்ப அவனுடைய நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல போய் அது மாட்டிக்கும். அந்த ஆத்மா என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணம். இதுல மிகவும் மோசமான குணம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோகுணம். தாமச குணம்ங்கிறது சுத்தமா இருளடைந்த குணம். அதுல வந்து அறியாமை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதுல இருந்தோம் அப்படின்னா நம்மளால பரம இலக்கை அடையிறது என்ன, அதை பத்தி நினைக்க கூட அவங்களுக்கு அறிவு, அந்த ஞானம்ங்கிறது இல்லாம போயிடும். சோ இந்த மாதிரி 3 வகையான குணங்களாக பிரிக்கலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்னு பகவான் வந்து செகண்ட் ஸ்லோகால சொல்றாங்க. 17.3 சத்வானுரூபோ ஹரே கிருஷ்ணா. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தா மயோ அயம் புருஷோ யோ யச்ரத்த ச ஏவ சஹ. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். ஓகேவா? இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பு இருக்கு. 3 குணங்கள், அந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நம்ம இருக்கோங்கிறதுனால கீழான இருப்புன்னு சொல்லியாச்சு. ஒரு மனிதன் என்ன ஆகுறான், ஒரு ஆத்மா என்ன ஆகுது அப்படின்னா ஜட இயற்கைக்கு வந்த உடனேயே இந்த இயற்கையோட ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா மாயாசக்தி. அந்த மாயாசக்தி தோற்றுவிக்கிறது தான் இந்த 3 குணங்கள். அந்த குணங்களுக்கு கட்டுப்பட்டுறான், அந்த குணங்கள் அவனை ஆக்கிரமிச்சிருது. சோ அதனால ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். சரியா? அது அவன் எந்த மாதிரி குணத்துல இருக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அவனுக்கு உண்டாகுது. சத்துவகுணத்துல இருந்தான் அப்படின்னா அவனுக்கு பகவானை பத்தின நம்பிக்கை இருக்கும். ரஜோகுணத்துல இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து தன்னை பத்தின தான் சுய கௌரவம், அப்புறம் தன்னை பத்தின ஒரு கர்வம் இருக்கும், அகந்தை இருக்கும், அது அந்த நம்பிக்கை தான் அவனுக்கு இருக்கும். இதுவே வந்து தாமச குணம் அப்படின்னா அவன் ஃபுல்லா சோம்பல்ல தான் இருப்பான். அவனுடைய சுபாவம் எப்படி இருக்கும்னா சோம்பலாவும் மயக்கத்தோடையும் எதையுமே செய்ய தோணாதவனாவும் ரொம்ப அற்ப பிறவியா அவன் இருப்பான். ஸோ அவனோட நம்பிக்கைங்கிறது அவனோட சுபாவத்தை பொறுத்தது. அந்த சுபாவம் எதனால வருது அப்படின்னா அந்த அவன் ஆட்பட்டு இருக்கிற குணத்தை பொறுத்தது. ஏன் அப்படின்னா அந்த குணங்களுக்கு கீழே தான் அவனோட இருப்புங்கிறது இருக்கு. ஏன்னா மாயாசக்தி தான் அவனை கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்ணிடுது. சோ அந்த குணங்களுக்கு கட்டுப்பட்டு தான் அவன் செயல்பட வேண்டியதா இருக்குது. அதனால அவன் நம்பிக்கைய அந்த குணங்களை பால் அது விருத்தி பண்ணிக்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். இதை இப்ப சொன்னதுதான். உயிர்வாழியானவன் நம்ம சத்துவகுணத்துல இருக்கோம் அப்படின்னா அவன் அதுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ணிட்டு போவான். அந்த நம்பிக்கையை வச்சு நம்மளால அவனை வந்து எந்த கேட்டகரியில இருக்காங்கிறது சொல்ல முடியும். இந்த மேல இருக்க அந்த பிக்சர் பாத்தீங்கன்னா தெரியும். இதுல சத்வ போட்டிருக்கிறாங்க, தென் ரஜஸ், அப்புறம் சுத்த சத்துவ. தாமச இதுல வரவே இல்லை. ஓகேவா? ஏன்னா தாமச குணம்ங்கிறது கம்ப்ளீட்டா அறியாமைன்னு சொல்லியாச்சு.
ஃபுல்லா அவங்க மயக்கத்திலையும் இருள்லயும் அறியாமையிலையும் இக்னோரண்ட் மோடுன்னு தான் அது பேரே. என்ன அப்படின்னா இக்னோரண்ட் மோடு. அவங்களால என்ன செய்ய முடியாது, ராஜச குணத்துக்கோ சத்துவ குணத்துக்கோ வரவே முடியாது. அப்படி இருக்கும்போது சுத்த சத்துவ அப்படிங்கிற அந்த பரம இலக்கு பரம புருஷனோட அவங்களோட குணத்துக்கு எப்படி நம்மளால வர முடியும்? சரியா? சோ அதை அப்படியே கம்ப்ளீட்டா நம்ம இக்னோர் பண்ணிடணும், நெக்லெக்ட் பண்ணிடுறாங்க. ராஜச குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கர்மங்கள் செய்வாங்க. கர்மங்கள் செய்யறது அவங்க அவங்க செய்யக்கூடிய கர்மங்கள் எல்லாமே என்னன்னா சோஃபார் நம்ம படிச்சுட்டு வந்ததுல இருந்து நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து பலநோக்கு செயல்கள் மேல ஒரு கண்ணா இருந்துதான் அவங்க தன்னோட காரியங்களை செய்வாங்க. சோ அந்த அதுல இருந்து வரக்கூடிய இந்த ரிசல்ட்ஸ் இருக்குல்ல, ஃப்ரூட்டி ரிசல்ட் இருக்குல்ல, அது மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு எப்பவுமே இருக்கும். சோ அந்த கர்மங்களை விரும்பி அவங்க செய்வாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தீராத ஆசை உண்டாகும், காமம். சரியா? தீராத ஆசை உண்டாகும். மேல மேல அதே செயலையை திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருப்பாங்க. அடைய வேண்டிய பொருளை அடைஞ்சாலும் கூட அவங்களுக்கு அந்த தீராத மோகமத்துல இருந்துட்டு இருக்கிறதுனால அதுலயே அவங்க என்ன ஆயிட்டு இருப்பாங்க, திருப்பி திருப்பி எவாலுவேட் ஆயிட்டு இருப்பாங்க. தென் அதுல இருந்து அவங்க எங்க போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் அவங்க எலிவேட் ஆகி சொர்க்கலோகம் வரைக்கும் போகலாம். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்களோட பலன்கள் வந்து புண்ணிய பலனையும் தெரியும், பாவ பலனையும் தரும். ஸோ அட்மோஸ்ட் அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து புண்ணிய பலன்களை தந்ததுன்னா அவங்க போகக்கூடிய ரீஜன்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்கலோகம். ஸோ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க கர்மங்கள் செய்வாங்க, பலநோக்கு கர்மங்கள் அது. அந்த பலநோக்கு கர்மங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா காமத்தை தான் அவங்களுக்கு கொடுக்குது. அதாவது தீராத ஆசை. தீராத ஆசை இருக்கிறதுனால மேல மேல அதே செயல்களை செய்யறாங்க. ஆனா அதோட புண்ணிய பலன்களை அனுபவிக்கிறதுக்காக கொஞ்ச நாள் காலம் வந்து அந்த ஆத்மா எங்க போகுது அப்படின்னா ஸ்வர்கலோகத்துக்கு போகுது. அவங்கள வந்து காமி அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், சொல்ல முடியும். ஓகேவா? வி கேன் கால் தெம் அஸ் காமி. அடுத்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பாருங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு ஞானம்ங்கிறது தானாவே இருக்கும். சரியா? அவங்களுக்கு புத்தின்னு ஒண்ணு இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்படி இருக்கணும், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட செயல்களா இருக்கணும். அப்புறம் பலன் எதையுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது, அதை அவங்களுக்கு அர்ப்பணிச்சிடணும். எல்லாமே அவங்களுக்கு கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா அந்த ஞானம் இருக்கும். சரியா? சரண்டர் பண்ணணுங்கிற எண்ணமே அது அந்த ஞானம் தான், அந்த அறிவு தான். சரண்டர் பண்றதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா முக்தி கிடைக்கும். முக்தி வந்து எது வரைக்கும் அவங்களை கொண்டு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மன் பிரம்மன் ரியலைசேஷன். ஓகேவா? பகவானை நம்ம அடைஞ்சிடணும், பரம இலக்கை அடையணும் அப்படின்னு அந்த ஒரு இடத்துக்கு அவங்களை கொண்டு போகும். இது வந்து அந்த பிரம்மன் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு தோன்றாத உருவம் தான் அது. அது கம்ப்ளீட் பகவான் கிடையாது, அது தோன்றாத உருவம் தான். ஏன் அப்படின்னா அவங்க சத்துவகுணத்துலதான் நிலை பெற்று இருக்கிறாங்க. அதாவது ஜட உலகத்து சம்பந்தப்பட்ட 3 குணங்கள்ல இருக்கிறதுலயே நல்ல குணத்துல அவங்க நிலை பெற்றிருக்கிறதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரியலைசேஷன் என்ன அப்படின்னா பிரம்மன் ரியலைசேஷன். அது யாரு அப்படின்னா ஞானி. அது அப்படி இருக்கவங்களை வந்து we can call them as ஞானி. அடுத்தது பக்தா இருக்காங்கல்ல, பக்தா என்ன பண்ணுவாங்க, ராஜஸ்ல இருக்க மாட்டாங்க, அதுல இருந்து எலிவேட் ஆகி சத்துவ குணத்துக்கு வருவாங்க. சத்துவ குணத்துல இருந்து இன்னும் எலிவேட் ஆகி சுத்த சத்துவ குணத்துக்கு வருவாங்க. சரியா? சுத்த சத்துவா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டா எல்லா விஷயங்களையும் போய் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறது. யாரையுமே உடலாலேயோ மனசாலேயோ வாக்காலேயோ யாரையுமே துன்புறுத்தாம இருக்கிறது. ஓகேவா? அவங்க அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்குணவாதியா அவங்கள மாத்திடும். எதுக்குமே கவலை இல்லாம நேத்தி நம்ம பார்த்தோம்ல 26 குவாலிட்டிஸ், டிவைன் குவாலிட்டிஸ் என்னன்னு பார்த்தோம்னா அந்த 26 குவாலிட்டிஸ் ஒரு சேர ஒருத்தவங்கள்ட்ட அமைஞ்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கதான் பக்தா. அவங்க என்ன செய்வாங்க, பக்தி தான் பண்ணுவாங்க. பக்தி பாதையில தன்னோட வாழ்நாள அவங்க அமைச்சுப்பாங்க. பக்தி தான் தொடர்ந்து பண்ணுவாங்க. அந்த பக்தி பிரேம பக்தியா இருக்கும், பகவான் மேல தீராத காதலா இருக்கும். சரியா? ஏன்னா செயல்கள் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாங்க, செய்யற விஷயங்கள் எல்லாமே டிவோஷனல் சர்வீஸாவே இருந்தது அப்படின்னா அது பிரேம பக்தி. அவங்க என்ன செய்வாங்க, கிருஷ்ணா அர்ச்ச விக்கிரகமா வச்சு கும்பிடுவாங்க. அவங்களோட வர்ஷிப் எப்படி இருக்கும்னா ஐடோல் வர்ஷிப். பகவான் இருக்கிறாங்க அப்படின்னு. சோ அவங்க அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பகவானோட பரம இலக்கை அவங்க அடைஞ்சிருவாங்க. அவங்க யாரு அப்படின்னா பக்தா. சோ 3 விதமான ஆத்மாக்கள். அது தன்னோட செயல்களை பொறுத்து அவங்களோட குணங்களை பொறுத்து நம்ம அவங்கள கால் பண்ணலாம். ஒண்ணு காமி, இன்னொன்னு ஞானி, இன்னொன்னு பக்தா. ஓகேவா? காமிங்கிறவங்க வந்து எந்த அவங்களோட சுபாவம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ராஜச சுபாவமா இருக்கும். ஞானி அப்படிங்கிறவங்க அந்த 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 பாயிண்ட ரீச் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட குணம் என்ன அப்படின்னா சத்துவ குணம். பக்தர்களோட குணம் என்ன அப்படின்னா சுத்த சத்துவா. இது புரியணுங்கிறதுக்காக இந்த கிராஃப் போட்டிருக்கிறாங்க, இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. சோ இந்த 3 விதமான இயற்கை குணங்கள் இருக்குல்ல, சத்துவ, தாமச அண்ட் ராஜச. அதுல இந்த தாமச கம்ப்ளீட்டா நம்ம எடுத்துடணும், அதுல இருக்கவே நம்ம கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்மளால இந்த நிலைமைக்கு நம்மளால வரவே முடியாது. பகவான் யாருங்கிற விஷயம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ராஜச குணத்துல தீவிர குணத்துல நம்ம இருந்தாலும் கூட பல டைம் நம்ம ராஜச குணத்துல இருக்கிற மாதிரி ஆகுது. ஏன்னா இந்த ஜட இயற்கையில நம்ம உழண்டுட்டு இருக்கிறோம். ஆனாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதுல இருந்து எலிவேட் ஆகி சத்துவ குணத்துக்கு வரலாம். சத்துவால இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம ஏற்றம் பெற முடியும் தொடர்ந்து முயற்சி செய்வதன் மூலமாக.
நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாத்தையுமே அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் என்ன ஆக முடியும் அப்படின்னா சுத்த சத்துவா நிலைக்கு போக முடியும். 17.4 ஹரே கிருஷ்ணா. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசாக பிரேதான் பூத கணாம்ச சான்யே யஜந்தே தாமசா ஜனாக. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னோம்ல, அவங்க ஒரு ஆத்மா அவங்களுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்கும். அந்த சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை வளர்த்துப்பாங்க. அவங்க எந்த நம்பிக்கையில இருக்காங்களோ அவங்கள அந்த கேட்டகரியை நம்மளே டிக் பண்ணிடலாம். சரியா? சோ சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். தேவாசை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்க சத்துவகுணத்தை சேர்ந்தவங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். ஓகேவா? ஏன்னா இம்மிடியட் ரிசல்ட் வேணும் உங்களுக்கு. தேவர்களை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நாள் பட வழிபடணும். அவ்வளவு நாள் வழிபடுறதுக்கு அவ்வளவு நேரம் பொறுக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்ல, நம்மளுக்கு உடனடியே ரிசல்ட் வேணும், இம்மிடியேட் நம்ம கை மேல நமக்கு ஃப்ரூட் வேணும் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கவங்க என்ன செய்வாங்க, அந்த மாதிரி இம்பாக்ட் இம்மிடியேட்டா கொடுக்கக்கூடிய அசுரர்களை வழிபடுவாங்க. சோ அது தீவிர குணம். அது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோகுணத்தில் இருப்பவர்களோ, ஏன்னா தமோகுணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே மயக்கம், இருள் சார்ந்த இடம், இதுதான் அவங்களுக்கு பிடிச்சமான இடமா இருக்கும். சோம்பல், சரியா? அவங்களோட செயல்கள் இது செயல்படாமே இருக்கிறது, சும்மாவே இருக்கிறது, இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அறியாமை குணத்தோட கம்ப்ளீட் நேச்சர் இது. இவங்க போய் இவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சாலும் கூட, ஆனா இவங்க என்ன செய்வாங்க, விரும்பி யாரை போய் வழிபடுவாங்க அப்படின்னா பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். ஏன்னா அவங்களுக்கு வந்து எது பிடிக்கும் அப்படின்னா இருள் பிடிக்கும். ஓகேவா? இருள்ல போய் இருட்டுல இருக்கிற பேய்கள் பூதகணங்கள் அது அவங்கள்ட்டேந்து வந்து என்ன இவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வருது அப்படிங்கறத யோசிக்க மாட்டாங்க. பட் அவங்களுடைய வழிபாடுகளை அவங்க தொடர்ந்து செலுத்திக்கிட்டு இருப்பாங்க. 17.5 and 6. Hare Krishna. Ashastra vihitam koram tapyante ye tabojanaha tambahamkara samyukta kamaraga palanvitaha kashayanta sharirastam bhudakrama mama chetasaha mam chaivanta sharirastam tan vidya sura nishchayat. Hare Krishna. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களின் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜடமூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். ஓகேவா? அசுரர்களோட குணங்களே என்னென்ன நம்ம பார்த்திருக்கிறோம். காமம், பற்றுதல், அகங்காரம், சுய கௌரவம், இதெல்லாம் தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரி விஷயம். இன்னொன்னு முக்கியமா என்ன அப்படின்னா அவங்க வந்து வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லி இருக்குதோ அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னவோ அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சோ சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத, அதுல சொல்லப்படாத விஷயங்கள் அதெல்லாம் என்ன அப்படின்னா அன்ஆத்தரைஸ்டு திங்ஸ். அந்த அன்ஆத்தரைஸ்டு திங்ஸை யார் பண்ணுவாங்க அப்படின்னா முட்டாள்கள் தான் பண்ணுவாங்க. யார முட்டாளும் பகவான் சொல்றாங்க அப்படின்னா தீயோர்கள், அசுரர்களை தான். ஓகேவா? தீயோர்கள் 4 விதமான தீயோர்கள்ல முதல்ல யாரு அப்படின்னா மூடர்கள் தான் பகவான் சொன்னது. சோ அந்த முட்டாள் என்ன செய்வாங்க அப்படின்னா அசுரகுணம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப தனக்கு வந்து ரிசல்ட் நல்லபடியா கிடைக்கணும் அப்படிங்கறதுனால ஒரு தற்பெருமையோடையும் ஒரு அகங்காரத்தோடையும் அவங்க என்ன செய்வாங்க, தன்னோட உடலை வருத்திக்கிறது மூலமா தான் நினைச்சதை அடைய பெறுவாங்க. அந்த மாதிரி தன்னுடைய உடலை வருத்திக்கிறாங்க. உடலுக்குள்ள யார் உரையிறா? ஆத்மா மற்றும் பரமாத்மாவும் உரையிறாங்க. சோ பரமாத்மாவை துன்புறுத்துறமே அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இல்லை. அந்த எண்ணம் இல்லாதனாலதான் அவங்கள முட்டாள்கள்னு பகவான் சொல்றாங்க. சரியா? சோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய அந்த செயல் மூலமா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் தேவை. அந்த பலனை எதிர்பார்த்து அவங்க அந்த செயலை செய்யறாங்க. பலனை வந்து நம்ம பகவானுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செஞ்சிருக்க மாட்டோம், உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பகவானை துன்புறுத்தணுங்கிற எண்ணம் நமக்கு வந்திருக்குமா? வராது. அந்த பலன் வந்து நமக்கு வேணும், அந்த பலனை நான் அடையணும், என் குடும்பம் அடையணும், சரியா? நம்ம இங்க சந்தோஷமா இருக்கணும். இது வந்து அசாஸ்வதம், இது டெம்பரவரி. ஆனா இது டெம்பரவரின்னு தெரியாத தனத்தினால அவங்களை முட்டாள்கள்னு சொல்றாங்க பகவான். அப்புறம் நான் தான் அதை செஞ்சேன், அப்புறம் அதுக்கான பலனை நான் தான் அனுபவிப்பேன் அப்படிங்கிறதுனால அவங்களை என்னன்னு சொல்றாங்க, அகங்காரம் பிடிச்சவங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? அந்த கர்வவாதிகள். சரியா? இதெல்லாம் எதனால வருது அப்படின்னா அந்த பலன்கள் மேல அவங்க வச்சு பற்றுதல்னால வருது. அந்த பலனை அவங்க வந்து என்ன செய்யணும், துறக்கணும். துறக்காததுனால பற்றுதல் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுது. இங்க போட்டிருக்க இமேஜஸ்ல பாருங்க, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா அவங்க உடல்ல துன்புறுத்திக்கிட்டு செய்யறாங்க. உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது. ஓகேவா? பாடி அதுல ஜட மூலக்கூறுகள் என்ன, மூலகங்கள் நம்ம பார்த்ததுல கர்மேந்திரியங்கள் இருக்கு, ஞானேந்திரியங்கள் இருக்கு, அப்புறம் அது செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது, மனம், புத்தி, அகங்காரம் அது இருக்குது. அப்புறம் முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் தான் 24 எலிமெண்ட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் நம்ம படிச்சோம்.
13th சாப்டர்ல நம்ம படிச்சது ஜட மூலக்கூறுகள், அதாவது மெட்டீரியல் நேச்சரோட 24 எலிமெண்ட்ஸ். அது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா துன்பப்படுது. அவங்க இந்த மாதிரி தன்னுடைய உடலை வருத்திக்கிறது மூலமா. உடல் வருத்திக்கிட்டு அவங்களுக்கு பலன் கிடைக்குதுங்கிறது 2வது விஷயம். ஆனா உடலை வருத்திக்கிட்டு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இத்தனை விஷயங்களையும் அவங்க துன்புறுத்தி இருக்கிறாங்க. ஒன் மோர் திங், பகவானையும் அவங்க துன்புறுத்தி இருக்கிறாங்க. அதனால பகவான் வந்து அவங்களை என்னன்னு சொல்றாங்க, முட்டாள்கள் அப்படின்னு சொல்றாங்க. 17.8 हरे कृष्णा आयु सत्व बलोराक्य सुखप्रीति विवर्तनाः रस्या स्निग्धा स्थिरा हृदया आहारा सात्विक प्रियाः. हरे कृष्णा. இப்ப இந்த வரிசையா வரக்கூடிய 3 வெர்சஸ்ல என்ன சொல்ல போறாங்க, பகவான் வந்து எந்த குணத்துல இடம் பெற்றவர்கள் என்ன மாதிரியான உணவை விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேவா. இதுல வந்து சத்துவ குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள். ஓகேவா. எந்த உணவு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன வரணும்னா சாட்டிஸ்பாக்சன் வரணும். சரியா. சாட்டிஸ்பாக்சன் வரக்கூடிய உணவு அதுதான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ஆயுளை விளக்கும், நம்மள வந்து ஹெல்த்தியா வச்சுக்கும். சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. அந்த மாதிரி உணவு என்ன அப்படின்னா சாத்விக குணத்துல இருக்கிறவங்களுக்கு. சாத்விக குணம் நல்ல ஒரு குணம். ஓகேவா. குட்னஸ் மோட்ல இருக்கவங்களுக்கு இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, ரொம்ப ஜூசியா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். தென் கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, ஏன்னா ஃபுல்லா நட்ஸ், அப்புறம் பால் பொருட்கள். கொழுப்பு சத்து எதுல இருந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் பொருட்கள்ல இருந்து வரும். பால், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம அதுல இருந்து வந்து கொழுப்பு சத்து எடுத்துக்க முடியும். ஊட்டச்சத்து மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பையாக உள்ளன. நமக்கு ஒரு சந்தோஷமும் கொடுக்கும். இந்த மாதிரி ஆகாரங்களை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கணும். வயிறுக்கு எந்த ஒரு கெடுதலும் பண்ணாத உணவு. இது என்ன செய்யுமா, நம்மளோட ஆயுளை விருத்திக்கும். ஓகேவா. ஆயுள் விருத்தி இருக்க இருக்க நமக்கு நம்ம என்ன செய்வோம், இந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறதுனால நமக்கு சாத்வீக நேச்சர் வந்துருது. குட்னஸ் மோட்ல இருக்கும்போது நம்ம பகவான நல்ல நிதானமாவே நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். அவங்கள நினைக்கிறதுனால நம்ம பரம இலக்கை அடையலாம். சோ ஒரு ஃபுட் கூட என்ன பண்ணுது, நம்மள பகவான் கிட்ட கொண்டு போகுது. ஓகேவா. 17.9 and 10 கட்வம்ல லனவ் ஹரே கிருஷ்ணா கட்வம்ல லவனாத்யுஷ்ண தீக்ஷண ருக்ஷ விதாஹினஹ ஆஹாரா ராஜஸ்வேஷ்டா துக்க சோகாமய பிரதாஹ யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் ஜயத் உச்சிஷ்டம் அபிசாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள். எத்தனை கேட்டகரி இருக்கு பாருங்க. ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். தீவிர குணம் இருக்காங்கல்ல அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி சாப்பாடு ரொம்ப விருப்பமானதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கசப்பு, புளிப்பு, அப்புறம் உப்பு நிறைந்தது. தென் ரொம்ப காரமா சாப்பிடுவாங்க, சூடா, அப்புறம் உலர்ந்த ட்ரை ஃபுட்ஸ் இருக்குல்ல அது, மற்றும் எரிகின்ற உணவுப் பொருள்கள். இதெல்லாம் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். அதாவது கம்ப்ளீட்டா என்ன பண்ணுவது, நம்மளோட டைஜஸ்ட் சிஸ்டத்தை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஃபுட் அப்படி வச்சுக்கலாம். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. சொன்னதுதான், நோய் உண்டாகும். சரியா. பித்தம் அது அதிகரிக்கும். இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பித்தம் அதிகரிக்கும். உடல்ல வந்து எல்லாமே எப்படி இருக்கணும், ஒரே லெவல்ல இருக்கணும். ஓகேவா. கபம், பித்தம், வாதம் எல்லாமே ஒரே லெவல்ல இருக்கணும். எப்ப அதெல்லாம் மாறுபடும் அப்படின்னா அந்த காலை தான், பிரயாண காலை அப்படிங்கும் போதுதான் என்ன ஆகும், பித்தம், வாதம், கபம் எல்லாம் வந்து மாறுபட்டுடும் அவங்களுக்கு. அதனால டிசீஸ் வரும். பட் இந்த மாதிரி சிச்சுவேஷன்லயே இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்றதுனால வருது அப்படின்னா அது நோயை தான் உண்டாக்கும். அது நமக்கு என்ன கொடுக்கும், துன்பம், வலி இதெல்லாம் தான் கொடுக்கும். டிசீஸ் வந்ததுனால நமக்கு என்ன வரும், துன்பம் தான் வரும், சோகம் தான் வரும். சரியா. சோ இந்த மாதிரி ஆகாரங்கள் யாருக்கு அப்படின்னா ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான உணவு. இது பகவான் சொல்றது. இந்த கேட்டகரி எல்லாமே அவங்க கொடுக்கறது. உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட, அதாவது அதுவே வந்து என்ன அப்படின்னா பழைய சாப்பாடுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. தமோகுணத்துல இருக்கிறவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பு சமைக்கப்பட்ட உணவு. சரியா. இப்ப நமக்கு வேணும்னா இப்ப சமைச்சு நம்ம சாப்பிடணும். 3 hours முன்னாடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னாலே அதே ஓல்டு ஃபுட்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சுவை இல்லாத உணவு, அப்புறம் ஊசி போன, கெட்டு போனது இருக்குல்ல, மேலெல்லாம் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கும்ல, அந்த உணவு சாப்பிடக்கூடாது. எச்சில் பட்ட உணவு. எச்சில் பட்ட உணவை நம்ம எப்ப சாப்பிடலாம், ரெமனன்ஸ்ன்னு சொல்லுவோம். சரியா. பகவானோட எச்சில் பட்ட உணவு அல்லது குரு, ஆச்சாரியா அவங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட உணவு அவங்க சாப்பிட்டுட்டு வச்சது இருக்கு பாத்தீங்களா, அந்த எச்சில் பட்டது வந்து நமக்கு ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். பகவானுக்கு நைவேத்தியமா கொடுத்துட்டு அப்புறம் அதை பிரசாதமா எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது எச்சில் பட்ட உணவு தான். ஆனா அது நமக்கு புண்ணிய பலனை தரும். நம்மளோட குருவுக்கோ ஆச்சாரியாவுக்கோ நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களோட இலையில மீதி இருக்கிறத எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது எச்சில் பட்ட உணவு. ஆனா அது வந்து பாவ பலனை தராது, நமக்கு புண்ணியத்தை தரும். சரியா.
ஆனா இது யாராவது கடிச்சிட்டு பாக்கி வைக்கிறது, இந்த மாதிரி எச்சில் பட்ட உணவு வந்து சாப்பிடக்கூடாது. தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் என்ன மக்களால் விரும்பப்படுகின்றன. ஓகேவா? தீண்டத்தகாத பொருள்கள் அப்படின்னு சொல்லும் போதே என்ன அப்படின்னு நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னா கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை தான் நம்ம பகவான் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கொழுப்பு சத்து நமக்கு எதுல இருந்தே கிடைச்சிரும், பசு தரக்கூடிய பால்ல இருந்தே கிடைச்சிரும். அது நம்ம பசுவை மிருகவதை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அது பகவான் கண்டிக்கிறாங்க. 17.11 अपलाङ्काङ्क्षिभिरेज्ञो विदितिष्ठो य युज्यते यष्टव्यम् ஏவேதி மனः சமாதாய சாத்விகः. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். ஓகேவா? இதுல வந்து யாகம் வந்து பலவிதமான யாகங்கள் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு முன்னாடி ஒரு சாப்டர் நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். ஐ திங்க் 15th சாப்டர் நடத்தும்போது சொல்லியிருப்பேன். திரேதா யுகத்துல, சத்தியுகத்துல, துவாபர யுகத்துல, கலியுகத்துலன்னு பரிந்துரைக்கப்பட்ட யாகங்கள் பலது இருந்தது. சரியா? சத்தியுகத்துல சத்திய யுகத்துல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அந்த மனிதர்களோட வாழ்நாள் வந்து ரொம்ப லைஃப் ஸ்பேன் ரொம்ப ஜாஸ்தி. 1,00,000 ஆண்டுகள் அவங்க வாழ்ந்தாங்க. ஸோ அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது, தியானம் பண்ணிட்டு இருக்க முடிஞ்சது. மெடிடேஷன், உடலை வருத்தி மனதை வருத்தி அவங்களால என்ன செய்ய முடியும், மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது, பகவானை நினைக்க முடிஞ்சது. அது மூலமா அவங்களால இறைவனோட பாதத்தை அடைய முடிஞ்சது. ஓகேவா? இப்ப தியானம் அல்லது அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய அந்த அந்த யாகம்ங்கிறது பெஸ்ட். அப்ப அடுத்தது திரேதாயுகத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து வேள்விகள் நடத்தினாங்க. ராஜசூய யாகம் நடத்தினாங்க. ராஜசூய யாகம் நடத்தி தான் வந்து அஸ்வமேத யாகம் நடத்தி தான் வந்து ஒரு ஒரு ராஜாவும் என்ன செய்வாங்க, தன்னோட நாடோட பவுண்டரிஸ் எல்லைகள் இருக்குல்ல அதை விருத்தி பண்ணிப்பாங்க. ஒரு ஒரு நாட்டோட சண்டை போடுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்வாங்க, அந்த ஒரு யாகம் பண்ணுவாங்க. அப்ப அந்த யாகத்தோட பலன் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த வெற்றியை கொடுக்கும். அவங்க போருக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அப்புறம் புத்திரகாமேஷ்டி யாகம் இவங்க பண்ணாங்கல்ல, தசரதன் பண்ணாங்க புத்திரகாமேஷ்டி யாகம். அது மூலமா தான் யாரு கிடைச்சாங்க, ராமலட்சுமண பரத சத்ருகன் பிறந்தாங்க. ஓகேவா? அதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த திரேதா யுகத்துல அதுக்குன்னு பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்ட யாகங்கள், வேள்விகள் அதெல்லாம். அடுத்த துவாபரயுகத்துல என்ன அப்படின்னா விரிவான கோயில் ஃபங்க்ஷன்ஸ், கோவில் கட்டுவாங்க. அப்புறம் கோவிலுக்கான அந்த செலிப்ரேஷன்ஸ் அதெல்லாமே வந்து ரொம்ப பொருள் செலவு பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. துவாபரயுகத்துல நடந்தது. ஆனா கலியுகத்துல ஏன்னா அப்பயும் அவங்களுக்கு லைஃப் ஸ்பேன் ஜாஸ்தி. 1,00,000 இயர்ஸ் இருந்தது. அப்புறம் குறைஞ்சு 10,000 இயர்ஸ் ஆச்சு. அடுத்தது குறைஞ்சு 1,000 இயர்ஸ் ஆச்சு. இப்ப கலியுகத்தில் நம்மளோட ஆயுட்காலம் வந்து 100ன்னு சொல்லியிருக்காங்க. சரி, 100 இயர்ஸ்ல நமக்கு என்ன செய்ய முடியாது, நமக்கான உடல் வலிமையும் கிடையாது, அப்புறம் பொருள் செலவும் அவ்வளவு தூரம் பண்ண முடியாது. ஸோ நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட யாகம் என்ன அப்படின்னா நாம ஜபம் தான். ஸோ அந்த நாம ஜபம் அப்படிங்கிற அந்த யாகத்தை வந்து யாரு தொடர்ந்து செய்யறாங்க, அது எதுக்காக அப்படின்னா அது மேல நம்ம அந்த ஜபம் பண்றோம் அப்படின்னா அந்த ஜபம் பண்றதோட புண்ணிய பலன்கள் எடுத்து பகவானுக்கு தான் சமர்ப்பிச்சிடணும். நம்ம வந்து இன்னைக்கு நம்ம 16 ரவுண்டு பண்ணியிருக்கோம், இதனால இன்னைக்கு என் பையன் வந்து நல்ல மார்க் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. அந்த பலன்களையும் பகவான் மேல சமர்ப்பிச்சுட்டு அந்த எதிர்பார்க்காத அந்த ஒரு இருக்குல்ல, அதாவது பகவானுக்கே சரணாகதி எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம கடமை, நமக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமை இது, இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது, பகவானும் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட பண்ணோம்னா நம்ம சத்துவகுணத்துல இருக்கிறோம்னு அர்த்தம். சோ இப்படி ஒரு யாகம் சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காமல், சரியா? 3 விஷயங்கள் இருக்கு பாருங்க. ஒண்ணு சொல்லப்பட்டிருக்குது, சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இன்னொன்னு நம்மளோட கடமை அது, அந்த கடமையை செஞ்சே ஆகணும். ஏன்னா பகவான் கடமையை செய் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பலன் மேல பற்றுதல் கொள்ளாதான்னு சொல்லியிருக்காங்க. அந்த பலன் மேல பற்றுதலும் கொள்ளாம யாரு அவங்களோட யாகத்தை விடாம செய்யறாங்களோ அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணவாதிகள். ஓகேவா? இதுல இந்த ஏன் ஜபமாலை போட்டிருக்காங்கன்னா கலியுகத்துல நம்மளுக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட யாகம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம், அந்த யாகம் தான். அதை விடாம நம்ம தொடர்ந்து செய்யணும், பயிற்சி எடுக்கணும். 17.12 हरे कृष्ण अभिसंताय तु फलं तंबार्थम अभिचैव यत् इज्यते भरत श्रेष्ठ यज्ञம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ணா. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம், இதுவே வந்து நம்ம வீட்டுல வந்து நமக்கு ஏதாவது ஒரு திருஷ்டி இருக்கு அப்படிங்கிறது அதுக்காக ஒரு யாகம் ஒண்ணு பண்ணுவாங்க. புரோகிதர்களை கூப்பிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு திருஷ்டி இருக்கு அப்படின்னா அதுக்காக ஒரு யாகம் பண்றது, அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா ஒரு கல்யாணம் கைகூடி வரணும் வீட்டுல, அல்லது நம்ம ஒரு வீடு கட்டணும், அல்லது நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி பௌதிக சந்தோஷத்துக்காக நமக்கு ஒரு நன்மை அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சம்டைம்ஸ் நம்ம வந்து யாகம் பண்ணுவோம். எதுவுமே இல்லை, மழையே இல்லாம இருக்கு, ஒரு 2 months 3 months மழையே இல்லாம இருக்குன்னா மழை வேண்டி யாகம் பண்றாங்கல்ல, அது வந்து பொதுநலன் தான். ஆனாலும் அது என்ன பலனை எதிர்பார்த்து தானே பண்றோம்.
சரியா? அது பௌதிக பலன் தானே அது. பகவானே கொடுப்பாங்க. நம்ம பகவானுக்கு தொடர்ந்து நம்ம அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம கடமையை சரிவர செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பகவானே இதை கொடுப்பாங்க. பட் அந்த பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய யாகம் கூட என்ன மாதிரி கேட்டகரியில வந்துருதான், ரஜோகுணத்துல வந்துருது. ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக, நம்மள்ட்ட காசு இருக்கு பணம் இருக்குங்கிறதுக்காக என்ன செய்ய, சத்யநாராயண பூஜை பண்றேன், நான் இங்க இருக்கிற இந்த நகர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு நான் சத்யநாராயண பூஜை பண்றேன், எல்லாருக்கும் அறுசுவை உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அதோட பலன் என்ன? நம்ம ஆஹா இவங்க வீட்டுல பண்ணினாங்க அப்படின்னு 4 பேர் பேசணுங்கிறதுக்காக செய்யறோம்ல, அது இருக்கக்கூடாது. பகவான் மேல உண்மையான பற்றுதலோடு நம்ம செஞ்சிருக்கணும். சோ அப்படி ஒரு யாகம் ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. 17.13 ஹரே கிருஷ்ணா. விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷுதே சக்ஷுதே. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், ஓகேவா, அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை மதிக்க மாட்டாங்க. பிரசாத விநியோகம் இன்றி, பிரசாதம்ங்கிறது ஒண்ணு அந்த வேள்விக்கு சமர்ப்பிக்கப்படணும், அது இருக்காது. வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, நம்ம யாகம் வளர்க்குறோம் வேள்வி வளர்க்குறோம் அப்படின்னாலே புரோகிதர்கள் வரணும், பண்டிதர்கள் வரணும், அவங்க வாயால என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வேத மந்திரங்களை முழங்குவாங்க. அந்த வேத மந்திரங்கள் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சிணை இன்றி, அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு பண்ணி கொடுத்ததுக்காக அவங்களுக்கு தட்சிணை கொடுப்பாங்க, சன்மானம் கொடுப்பாங்க. சரியா? அப்புறம் நம்பிக்கையும் இன்றி, இது பண்றதுனால நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டைலமாலேயே அந்த விஷயத்த பண்றது. சரியா? அப்படி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. ஓகேவா? அவங்க பண்ணக்கூடிய விஷயத்து மேல அவங்களுக்கே தீவிரமான என்ன இருக்காது, முடிவு இருக்காது, இது நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு டிட்டர்மைண்டா அதை செய்ய மாட்டாங்க. நம்பிக்கையே இல்லாம ஒரு காரியத்தை இறங்கி செஞ்சுதான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி செய்யறது. இந்த மாதிரி தப்புகள்லாம் யாரு பண்ணுவாங்க அப்படின்னா தமோ குணத்தை சார்ந்தவர்கள். Then 17.14 Hare Krishna. Devatvija Guru Pragya Bhujanam Shaushamarjavam Brahmacharya Mahimsa Cha Shariram Daba Uchyate. Hare Krishna. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை எளிமை பிரம்மச்சரியம் அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். இப்ப தவங்கள் பத்தி சொல்ல வராங்க. ஓகேவா? ஆஸ்டெரிட்டி, இது மொத்தம் 3 விதமான ஆஸ்டெரிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி இருக்கிறோம். அதுல முதல்ல வந்து உடல் தவம். சரியா? உடல் தவம் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் அது வந்து மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். உடல் என்ன, நம்ம வந்து எப்பவுமே நம்மளோட வழிபாட சமர்ப்பிக்கணும். சரியா? நம்ம யாரா பெரியவர்களா இருந்தாலும் பிராமணர்களா இருந்தாலும் நம்மளோட குருவை நம்ம பார்த்தோம்னாலும் அப்புறம் தாய் தந்தையர் இவங்க எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும், சாஷ்டாங்கமா வழிபடணும். கீழே விழுந்து வணங்குறதுன்னு தண்டவன் பிரணாம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விழுந்து வணங்குதல், அந்த மாதிரி வழிபடணும். நம்மளோட உடலான செய்யக்கூடிய ஒரு தவம்ங்கிறது அது. அப்புறம் தூய்மையை பேணி பாதுகாக்கணும். உடல் தூய்மைங்கிறது மிக முக்கியம். அப்புறம் எளிமையா இருக்கணும். சரியா? எளிமையா இருந்தோம்னாதான் யாருக்குமே என்ன, நம்மளுக்கு வந்து பிரியமான, பகவான் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எளிமையானவனைதான் வந்து மிக மிக பிரியமானவன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் பக்தர்ல 12th சாப்டர்ல அவங்க சொன்னது அது. அடுத்தது பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். 25 இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு பிரம்மச்சரியம் அந்த பீரியட் அப்படின்னு வச்சுங்களேன். அது வரைக்கும் அவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பெண்கள்கிட்ட பேசுறது கூட தடைன்னு சாஸ்திரங்கள்ல விதிகள் இருக்குது. அந்த விதிகளை மீறாம அவங்க பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். அப்புறம் அஹிம்சை, அதுவும் சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் சாஸ்திர விதிகள் தான். தூய்மையா இருக்கணும், எளிமை, பிரம்மச்சரியம் அண்ட் அஹிம்சை, இதெல்லாம் சாஸ்திரிக அந்த ரெகுலேஷன்ஸ் தான். அதெல்லாம் இது எல்லாத்தையும் அவங்க உடல் மூலமா செஞ்சாங்க அப்படின்னா இதெல்லாம் தான் உடலின் தவங்கள். இந்த குழந்தை வந்து நம்ம பிரபுபாதா அவங்களுக்கு வந்து கார்லண்ட் சமர்ப்பிக்கிறாங்க. இது ஒரு உடலின் தவம், அவங்களுக்கு வழிபடுறாங்க. 17.15 அனுத்வேக கரம் வாக்கியம் சத்தியம் பிரிய ஹிதம் சயத் ஸ்வாத்யாயசனம் செய்வ வாங்மயம் தப உச்சியதே. ஹரே கிருஷ்ணா. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கின் தவம். 2வது ஆஸ்டெரிட்டி வாக்கின் தவம் சொல்றாங்க. இதுல உண்மையானது, நம்ம பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம பொய் பேசக்கூடாது, உண்மையா இருக்கணும். அடுத்தது இனிமையான பேச்சு பேசணும், யாருக்கும் துன்பம் அளிக்கக்கூடியதா இருக்கக்கூடாது. அப்புறம் நன்மை அளிக்கக்கூடியதா இருக்கணும், தீமை இருக்கக்கூடாது. ஓகே, நம்மளோட பேச்சுனால இது 3மே நம்ம வந்து கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா அது வாக்கின் தவம். அப்புறம் பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு, இது நம்ம பல முறை சொல்லிக்கிட்டே தான் வந்திருக்கிறோம். பகவானுக்கு பிடிக்காத செயல்கள்ல இதெல்லாம் தான். சரியா? இதெல்லாம் தான் அசுர குணங்கள்னு சொல்லியிருக்கிறாங்க பகவான் ஆல்ரெடி. வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். சரியா? நமக்கு அது எடுத்த உடனே என்ன வராது, நமக்கு எல்லாமே சான்ஸ்கிரிட் வேர்டு. சான்ஸ்கிரிட் படிச்சவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பஷ்டமா உச்சரிக்க வரும். அப்படி இல்லையா பை பிராக்டிஸ் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா முறையாக உச்சரிக்க நம்ம பழகிக்கலாம்.
அதுக்காக அதை செய்யாம இருந்துடக்கூடாது. நம்ம பழகி அதை முறையா உச்சரிக்க கத்துக்கணும். இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்மளுடைய வாக்கின் தவங்கள், அதாவது பேச்சு தவம்னு இதை சொல்லுவாங்க. ஓகேவா? இது யாரு பண்ணுனா அப்படின்னா மகாராஜ் யுதிஷ்டர் பண்ணாங்க. இதை பகவான் கிருஷ்ணர் அவங்க வந்து பாராட்டின ஒரு விஷயம். யுதிஷ்டர் மகாராஜர் பாகவதத்துல வரும் இது. ஏன் அப்படின்னா எக்காரணத்திலயும் அவங்க வந்து என்ன செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் கூட அவங்கள்ட்ட என்ன இருக்காது அப்படின்னா அடுத்தவங்களை துன்புறுத்துற மாதிரியான பேச்சு இருக்காது. இனிமையான பேச்சு, மற்றவங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பேச்சு வந்து பண்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னா மகாராஜா யுதிஷ்டர் தர்மராஜா. 17.16 மனः பிரசாத சௌமியத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்திரித்யேதத் தபோமான சமுச்யதே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஓகேவா? மனம் ஒரு வகையான தவத்தை செய்யும். என்ன அப்படின்னா திருப்தி அடையும். சரியா? நம்ம வந்து நம்மளுக்கு தேவை இதுதான். இதுக்கு மேல நம்மள்ட்ட இருக்கிறது என்ன அப்படின்னா எதுவுமே நம்ம வந்து பகவானுக்கு சமர்ப்பிச்சிடணும். சொல்லியிருக்காங்கல்ல, சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விதியை தான் வந்து பிரபுபாதா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பல இடத்துல அவங்களோட இதுல பொருளுரையில சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய பொருளீட்டும் கெப்பாசிட்டிங்கிறது 100% இருந்தது. நம்ம பணம் சம்பாதிக்கிறோம் அப்படி 100% சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னா அதுல 50% அந்த மணி வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி காரியங்களுக்கு செலவு பண்ணணும். என்ன அப்படின்னா கோவில் சம்பந்தப்பட்ட காரியங்கள், கோவில் கட்டுறதுக்கோ அல்லது இந்த நிதியுதவி நம்ம அந்த மாதிரிதான், அதாவது பகவானுக்காக அர்ப்பணிச்சிடணும். கோவில் கட்டுறதுக்கு அர்ப்பணிக்கலாம், அல்லது யாருக்காவது பாடம் இந்த வேத நூல்கள் வாங்கி கொடுக்கறதுக்காக நம்ம பணத்தை செலவு பண்ணலாம், அல்லது ஆச்சரியர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு தட்சணையா கொடுக்கலாம். ஏன்னா அவங்கதான் என்ன செய்யறாங்க, அடுத்தவங்களுக்கு எவ்வளவோ அவங்க வந்து தன்னுடைய ஞானத்தை அவங்க கொடுக்குறாங்க. சோ அவங்களுக்கு நம்ம செலுத்திடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது இது. சரியா? சோ அதனால நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு நம்ம திருப்தி கொள்ற மனம் நமக்கு இருந்ததுன்னா தான் நம்ம அடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி என்ன செய்வோம், தானம் பண்ணுவோம், பொருள் உதவி பண்ணுவோம். சரி? அப்புறம் எளிமையா இருக்கணும். இருக்கிறத வச்சுட்டு நம்ம சந்தோஷப்பட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்னமா எளிமையானவர்களா தான் இருப்போம். மௌனம் மௌனம் அப்படின்னா பேசாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடியே சொல்லி இருக்கிறோம். அபத்தமான பேச்சுக்களை குறைச்சிக்கணும் அல்லது நிறுத்திடணும். பகவானை பத்தின பேச்சை தவிர பாக்கி நேரம் பூரா அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா மௌனத்தோட இருப்பாங்க. சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ங்கிறது எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. அதாவது புலனின்பங்களை தூய்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. செல்ஃப் கண்ட்ரோல்டா இருப்பாங்க. தனது இருப்பின் தூய்மை, இதெல்லாம் இது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் அந்த மனதின் தவங்களாகும். இந்த இமேஜ்ல வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுகதேவ் மகாராஜ். அந்த சுகதேவ் கோஸ்வாமி இருக்காங்கல்ல, வியாசரோட அவங்க பையன். அவங்க இந்த கதை வந்து நீங்க பல இடத்துல கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெண்கள் எல்லாரும் குளத்துல குளிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆடை இல்லாம குளிக்கிறாங்க. சுகபிரம்மம் இருக்காங்களா, அவங்கதான் பாகவதத்தை பரிசுட்டு சொன்னவங்க. அப்புறம் பாகவதத்தை எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாசர். வியாசதேவர் வந்து முன்னாடி போறாங்க. அப்ப அந்த குளத்துல குளிச்சுட்டு இருந்த எல்லா லேடிஸும் என்ன செய்யறாங்க, அவசரமா துணி எடுத்து மறைச்சுக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப வயசானவங்க. அவங்க நிறைய வேத நூல்களை எழுதினவங்க, வேதத்தை தொகுத்தவங்க அவங்கதான். அப்புறம் வேதம் எல்லாத்தையும் வந்து ரிஜ், யஜுர், சாமம், அதர்வனம்னு பிரிச்சு எழுதினது அவங்கதான். மீதி அதுக்கு முன்னாடி இல்லைன்னா வழி வழியா காதால கேட்டு சொல்லப்பட்டுட்டு இருந்ததுதான், ஸ்ருதியா இருந்ததுதான் அதை ஸ்மிருதியா அவங்க மாத்தினாங்க. சரியா? அது வரைக்கும் என்ன அப்படின்னா அவங்களோட சென்சஸ் எல்லாமே அப்ப இருந்தவங்க அந்த சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் வந்து அன்லிமிட்டெட் சென்சஸ், அவங்களுக்கு எல்லாம் நல்ல ஞாபகம் வச்சுக்கக்கூடிய சக்தி இருந்தது. கலியுகம் பிறக்க போகுது அப்படின்னோடனே நமக்கு எல்லாம் டிஃபெக்டிவ் சென்சஸ் வந்துருச்சு. சோ இனிமேல் வரக்கூடிய மக்களுக்கு வந்து எதுவுமே எழுதி ஸ்கிரிப்சர்ஸா வச்சா மட்டும்தான் புரியும் அப்படிங்கறதுனால வியாசதேவர் வந்து பகவான் என்ன சொன்னாங்க, நீ வந்து பிரிச்சு எழுதிடுங்க. அதனால எழுதப்பட்டதுதான். ஓகேவா? அது வரைக்கும் வேதம் வந்து காதால கேட்கப்பட்டு ஓதப்பட்டதுதான். சரி, காதால சொல்லப்பட்டு ஓதப்பட்டு காதால கேட்கப்பட்டதுதான். ஆனா வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு கற்றறிந்த ஞானி அவங்க. அந்த ஞானி போகும்போது அந்த பெண்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஆடை எடுத்து மறைச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடியே வந்து அவங்களோட பையன் 16 வயது பையன் சுகபிரம்மம் அவங்க போறாங்க. ஆனா பெண்கள் எல்லாரும் அவங்க பாட்டு குளிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ் போட்டு அவங்க என்ன பண்ணல, தன்னுடைய உடலை மறைச்சுக்கல. இது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப சொன்ன இந்த 5 விஷயங்களும் யாருக்கிட்ட இருந்தது அப்படின்னா சுகபிரம்மம் அவங்கள்ட்ட இருந்தது. ஆனா இந்த சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை, திருப்தி, எளிமை எல்லாமே வந்து இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க வியாச பகவான். ஆனா அவங்கள பார்த்துதான் பெண்கள் என்ன பண்ணாங்க, ட்ரெஸ்ஸை மூடிக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா போய் அவங்களே கேட்டாங்க, வியாசதேவரே போய் கேட்டாங்க, ஏன் என் பையன் போறாங்க, அவங்கள்ட்ட நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணல, நான் ஒரு வயசான ஆளு, நான் போகும்போது நீங்க எல்லாரும் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டீங்களே அப்படின்னு. அப்ப சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து இங்க இருக்கிற மரமும், இங்க இருக்கிற செடியும், இங்க இருக்கிற பறவையும், இந்த குளத்துல போற மீன், நாங்க எல்லாருமே ஒண்ணுதான் சுகபிரம்மம் அவங்களுக்கு. யாருமே அவங்க எந்த விதமான கண்ணோட்டத்திலயும் அவங்க பார்க்கல. எல்லாமே ஜடமாதான் அவங்க பார்த்தாங்க.
ஆனா நீங்க போகும்போது உங்களுடைய எண்ணமாகப்பட்டது பெண்கள் குளிக்கிறாங்க, நீங்க திரும்பிக்கிட்டீங்க. அது உங்களுக்கு தெரிஞ்ச உடனே எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்கள மாதிரியான ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லங்கிறது. சோ நாங்க எல்லாம் ட்ரெஸ் போட்டுட்டோம் அப்படின்னு அந்த பெண்கள் வந்து உங்களுக்கு பதில் கொடுத்தாங்களாம். ஸோ அந்த மனதின் தவங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த 5 பேசிக் குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா, அவங்க மனதின் தவத்தை சிறப்பா அவங்க ஆற்றுறாங்க அப்படின்னு அர்த்தம். 17.17 श्रद्धया परया तप्तं दवस्तत्त्रिविधं नरैः அபலாகாங்ஷிபிர்யுக்தைஹ சாத்விகம் பரிசக்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஓகேவா. முதல்ல உடல் தவம் பார்த்தோம், அடுத்தது பேச்சின் தவம், வாக்கு தவம் பார்த்தோம், அடுத்தது மனதின் தவம் பார்த்தோம். இந்த 3 விதமான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் ஓகேவா, நமக்கு ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் வருங்கிறத எதிர்பார்க்காம பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா. பகவானுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அந்த தவங்கள் எல்லாமே எப்படி யாரால செய்யப்பட்டது அப்படின்னா, சத்துவகுணம் உள்ள ஒரு ஜட வாழியால. அந்த உயிர் வாழியோட குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணம் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அவங்க என்னென்ன பண்ண மாட்டாங்க, ஜட லாபங்களை எதிர்பார்க்க மாட்டாங்க, பரமனை திருப்தி செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும், அதுல ஈடுபட்டு இருப்பாங்க. சோ இப்படி இருக்கிறதுனால அது வந்து இந்த 3 தவங்களும் வந்து சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்கிட்ட இருக்கிற பொருள் அதை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, இதுல பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் சர்க்கம்பலேஷன், அதாவது கோவில் சுற்றி வர்றது இருக்குல்ல, அது பிருந்தாவன் பரிக்கிரமா. நம்ம வந்து யாத்ரா எல்லாம் போவோம்ல, அதுதான். அடுத்தது கோவர்தன் பரிக்கிரமா, மாயாப்பூர் பரிக்கிரமா. அங்கெல்லாம் வந்து உங்களோட பார்த்தா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அசோசியேஷனோட அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அங்கெல்லாம் போய் அந்த கோவிலையோ அல்லது அந்த ஊரையோ என்ன செஞ்சாங்க அப்படின்னா நகர்வலம் பண்ணாங்க. அங்கெல்லாம் போயிட்டு பக்தி சேவையை செஞ்சாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கும் ஞானத்தை விருத்தி பண்ணி பக்தி சேவையில ஈடுபடுத்தினாங்க. சோ பலனை எதிர்பார்க்காம அவங்க இந்த மாதிரி உடல் தவம், மனதவம், வாக்குதவம் எல்லாத்தையும் பண்ணாங்க. அவங்க வாயிலேன்னு என்ன வந்தது அப்படின்னா ஹரிநாம சங்கீர்த்தனம் தான் எப்ப வந்தது, பொதுமக்களுக்கு ஞானத்தை வாரி வாரி வழங்கினாங்க. அதுதான் அவங்களோட வாக்கு தவம். உடல் தவம், மனதவம் எப்படி இருந்தது, ரொம்ப அவங்க சிம்பிளா இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் அந்த ஞானத்தை கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட இருந்தாங்க. சுய கௌரவம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஒன் மோர் திங், கர்வம்ங்கிறது அவங்கள்ட்ட இருக்காது. ரொம்ப ஹம்பிளாவும் சப்மிசிவாவும் அவங்க தன்னோட குரு கிட்ட இருந்து கேட்டுக்கிட்டது அத்தனையும் அவங்க பொதுமக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. சோ அவங்க சத்வகுணம். ஹரே கிருஷ்ணா. 17.18 சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத்திக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஓகேவா. அடுத்த தவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல செய்யப்படுற தவம். ஓகேவா. இவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இந்த உடல் தவம், மனதவம் மற்றும் வாக்குதவம் இது எல்லாத்தையும் எனக்கும் மான மரியாதை கிடைக்கணும், அப்புறம் தன்னை எல்லாரும் என்ன பண்ண வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக தற்பெருமையோட செய்யப்படுற தவங்கள் சம்டைம்ஸ் அவங்க ஏற்றுவாங்க. ஓகேவா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தவங்கள் என்ன அப்படின்னா ரஜோகுணத்துல செயல்படுது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா சஞ்சலமானது, அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியை தராது. ஆஹா, இது அவங்க வந்து நமக்கு மரியாதை செலுத்தினாங்களே, உண்மையாதான் செலுத்தினாங்களா, இது வந்து இன்னைக்கு செலுத்திருக்காங்களே, நாளைக்கும் இதே மாதிரி நம்ம மேல அவங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு மனத்துல என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு கேரண்டியே இருக்காது. என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே அதே சிந்தனையிலே இருந்துட்டு இருப்பாங்க. சோ பரம இலக்கு என்னங்கிறத அவங்க விட்டுருவாங்க. அவங்களுக்கு இப்போதைக்கு என்ன, அந்த தற்காலிகமான சந்தோஷம் தான் அவங்களுக்கு தேவை. இந்த இந்த ஜட இயற்கையில கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஸ்பிரிச்சுவலா நம்ம எப்படி எலிவேட் ஆகி போக முடியும். ஓகேவா. சோ இந்த தற்காலிகமான விஷயத்து மேலேயே அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்கள செய்யக்கூடிய தவங்கள் எல்லாமே ரஜோகுணத்துல செய்யப்பட்டது. அவங்களோட குணம் ரஜோகுணத்துல இருந்திருக்கு. 17.19 கிருஷ்ணா. மூட கிரஹேனாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சானார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தன முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. சில பேர் அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா மத்தவங்களை அழிக்கிறதுக்காக, மத்தவங்களை துன்புறுத்துறதுக்காக தன்னை ரொம்ப வருத்திக்கிட்டு, தன்னை வருத்திக்கிறதோட இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவையும் சேர்த்து வருத்துறாங்க பகவான் சொல்லியிருக்கிறாங்க. சரியா. இந்த மாதிரி செய்யப்படக்கூடிய தவங்கள் என்ன அப்படின்னா உடலை வருத்திப்பாங்க, அப்புறம் மத்தவங்களை அழிக்கணுங்கிறதுக்காக. சோ ரெண்டுமே என்ன அப்படின்னா கெட்ட விஷயம். உடலை வருத்திக்கிறது மூலமா உடலோட மூலப்பொருட்களை துன்புறுத்துறாங்க, உடலுக்குள்ள கூடிய பரமாத்மாவை துன்புறுத்துறாங்க, அதுவே தமோ குணம். இன்னொன்னு மத்தவங்களை அழிக்கணும், அவன் கெட்டு போகணும், அவன் அழியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யறாங்க, சில பேர் வந்து தவங்கள் ஏற்றுறாங்க.
இந்த மாதிரியான தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. 20 ஹரே கிருஷ்ணா. தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபகாரினே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. இப்ப தானம் வந்துட்டாங்க. கிருஷ்ணா. இந்த பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுறது, இது ரெண்டும் இருந்தது அப்படின்னாலே யாரு அப்படின்னா சத்துவகுணம் தான். இது ரெண்டுமே நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பலன் மேல பற்றுதல் இருக்காது, ஆனா கடமையை செவனை செய்யணும். இந்த ரெண்டு எண்ணமும் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அடுத்து தகுந்த நம்பருக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். சரியா? அப்புறம் முறையான இடத்துல வச்சு கொடுக்கணும். முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம். சரியா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி செய்யப்படும் தானம் வந்து அந்த உயிர்வாழியானவன் சத்துவகுணத்தில் இருந்து செய்யறதா கருதப்படுகிறது. ஓகேவா? சோ ஒரு தகுந்த நேரத்துல தகுந்த ஆளுக்கு கொடுத்தாங்க, முறையான இடத்துல வச்சு கொடுத்தாங்க அப்படின்னாலே அது அவங்க சத்துவகுணம் நிறைந்தவர்கள். இங்க இருக்கிறவங்க பாருங்க, அவங்க வந்து புக் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கள்ட்ட இருந்து புக் வாங்கினாலும் சரி, அல்லது அவங்களுக்காக நம்ம புக்கு வாங்கி மத்தவங்களுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அந்த பொருளை அந்த கிடைச்ச பணத்தை கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்தோம்னாலும் சரி. சரியா? அது என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான ஹெல்ப். அவங்க யாரு அப்படின்னா ஒரு இஸ்கான் டிவோட்டி, பியூர் கிருஷ்ணா டிவோட்டி. அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும். அது நம்மளுடைய கடமை. 17.21 यत्तु प्रत्युपकारार्थं फलम् उद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. பிரதியுபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஓகேவா? ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி தானம் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம இவங்களுக்கு கொடுக்குறோம்ல, இவங்கள்ட்ட இருந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு திரும்பி கிடைக்கும் அப்படின்னு பிரதியுபகாரம். ஓகேவா? அவங்கள்ட்ட இருந்து பலன் எதிர்பார்த்து செய்யறது. அப்புறம் ஏன் அப்படின்னா அவங்களோட நேச்சரே எப்படி, அவங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே எப்படி இருந்தது, அவங்க தானம் பண்ணாலும் அப்படிதான், தவம் பண்ணாலும் அப்படிதான். ஓகேவா? அது எல்லாமே எப்படி இருக்கும், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் மேல அவங்களோட கண்ணு இருக்கும். சரியா? பலனை எதிர்பார்ப்பாங்க. அல்லது விருப்பமின்றி, தனக்கு விருப்பமே இல்லாம ஒருத்தவங்க கொடுக்க சொன்னாங்களே அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது. ஓகேவா? அப்படி கொடுக்கற தானம் வந்து ரஜோகுணம். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், அவங்க எந்த பலனை எதிர்பார்த்திருக்காங்க அப்படின்னா, அங்க இருக்கிற போற ஃபேமிலி அவங்களுக்கு வந்து ஏதோ வெஜிடபிள்ஸ் கொடுக்குறாங்க. அதை என்ன பண்றாங்க, செல்ஃபி எடுத்து அந்த சோசியல் மீடியால அப்லோட் பண்ண போறாங்க. ஓகேவா? இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு தானம். அப்புறம் வேண்டா வெறுப்பா கொடுக்குறாங்க பாருங்க, லெஃப்ட் ஹேண்டால கொடுக்குறாங்க. சரியா? அது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம். இந்த தானத்தை வாங்குறதுனால இவங்களுக்கும் எதுவும் சிறப்பு கிடைக்க போறது இல்ல, அவங்க வாங்கிக்கிறாங்கல்ல அவங்களுக்கும் ஒரு சிறப்பு கிடையாது. ஓகேவா? தகுந்த இடத்தில் தகுந்த நபருக்கு தகுந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய தானம் தான் சிறந்தது ரெண்டு பேருக்கும். இது பகவான் வரையறுத்தது. 17.22 ஹரே கிருஷ்ணா. அதேஷ காலே யத்தானம் அபாத்ரேப்ஷ்ய ச தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாகிருதம். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூய்மையற்ற இடம், சரியா கொடுக்கக்கூடிய இடம் வந்து நல்ல இடமா இருக்கணும், சரியான நேரத்துல கொடுக்கணும், சரியான நபர்களுக்கு கொடுக்கணும். இது அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்கு பாருங்க சத்துவ குணத்துக்கும் இந்த தமோ குணத்துக்கும். அது தூய்மையான இடம், இது தூய்மையற்ற இடம். அதுவும் கரெக்டான நேரத்துல கொடுக்கணுங்கிறாங்க. இது முறையற்ற காலத்துக்கு. ஸ்கூல் திறக்கும் போது நம்ம வந்து ஸ்கூல் பசங்களுக்கு நம்ம புக்ஸ் நோட்ஸ் வாங்கி தரோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேஷனரி வாங்கி தரோம் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து கரெக்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கொடுக்குறோம், ஒரு தானமா கொடுக்குறோம், ஒரு 10 பசங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைச்சு கொடுத்தோம் அப்படின்னா அது யூட்டிலைஸ் ஆகும். இதுவே அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, ஸ்கூல்ல இருந்தே கவர்மெண்ட்டே எல்லாம் அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டாங்க, அதுக்கு மேல நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதனால அவங்களுக்கு யூசேஜ் கிடையாது. ஓகேவா? சோ அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, முறையற்ற காலத்துல எதையும் கொடுக்க கூடாது, ரெண்டு பேருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். சோ முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு, இங்க இருக்கிறவங்க பாருங்க, அவங்க வந்து அந்த நம்மள்ட்ட இருந்து ஹெல்ப் வாங்குறவங்க மாதிரியே தெரியல அவங்கள பார்த்தா. ஆனா அவங்க என்ன கேட்டு இருக்கிறாங்க, ஐ நீட் மணி. சோ அவங்க யாரு அப்படின்னா தகுதியற்ற. ஏன்னா அவங்க அதை எடுத்துட்டு போய் அவங்க உண்மையா அவங்க வந்து ஃபீட் பண்ண போறது இல்லை, அவங்க ஃபேமிலியை ஃபீட் பண்ண போறது இல்ல, அவங்களுக்கு அது கரெக்டான வேலை யூட்டிலைஸ் ஆக போறது இல்ல. அவங்க வேற ஏதோ ஒரு தப்பான நோக்கத்துக்காக அவங்க பணம் வாங்குறாங்க. தக்க கவனமும் மரியாதையும் மீறி வழங்கப்படும் தானம். சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தானம் எந்த எந்த குணத்துல இருக்கவங்க அப்படின்னா தமோ குணத்தை சேர்ந்ததாக. சோ ஒரு மனிதன் இப்படிப்பட்ட ஒரு தானத்தை வழங்கினாங்க அப்படின்னா அவங்க தமோ குணத்தை சார்ந்தவர்கள். 23 ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சத் இதி நிர்தேஷோ பிரம்மணஸ்திரிவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும்
மூன்று சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓகேவா? ஓம் தத் சத் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா பரமம், பூரணம், அப்புறம் உண்மை. ஓகேவா? இது யார பகவானை குறிக்கிற சொல் இது. எது செய்யறதா இருந்தாலும் எது செய்யறதுக்கு முன்னாடியும் இந்த சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க புரோகிதர்கள், பிராமணர்கள். இந்த மூன்று குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. பரமனை திருப்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம பகவானை முதல்ல அழைக்கணும்ல. அவங்களை அழைச்சாதானே அவங்களுக்கா செய்யப்பட செயல்கள் சரியா அவங்களுக்கு நம்ம வந்து அதை சமர்ப்பணம் பண்ண முடியும். சோ அவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பிராமணர்கள் உச்சரிக்கப்பட்ட சொல் என்ன அப்படின்னா இந்த ஓம் தத் சத். இது வந்து 3 விதமான இடத்துல சொல்லுவாங்க. ஓம்னு ஒரு இடத்துல சொல்லுவாங்க, தத் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, சத்து ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அப்புறம் அசத்துன்னு ஒண்ணு இருக்கு. இந்த 4 தான் இப்ப வரப்போற 4 ஸ்லோகாஸ்ல பார்க்க போறோம். 17.24 தஸ்மாதோம் இத்யுதாஹிருத்ய யஜ்ஞதான தபக்ரியாஹ பிரவர்த்தந்தே விதானோக்தாக சததம் பிரம்மவாதினாம். ஹரே கிருஷ்ணா. எனவே பரமயனை அடைவதற்காக ஓகேவா ஒரு யாகம் ஒண்ணு பண்றோம், அல்லது தானம் பண்றோம், அல்லது தவம் பண்றோம். ஓகேவா இந்த 3த்துல எதை நம்ம செய்யறதா இருந்தாலும் பரமனை அடைவதற்காக செய்யணும். அப்ப நம்ம எந்த குணத்துல இருக்கணும்? இது வரைக்கும் சோஃபார் நம்ம சொன்னதுல சத்துவகுணத்துல இருந்தா மட்டும்தான் பரமனை அடைய முடியும். ஏன் அப்படின்னா அவங்கதான் சாஸ்திரிக் விதியை அவங்கதான் ஃபாலோ பண்ணுவாங்க. சரியா? பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஓகேவா? எப்பவுமே நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஓம் சொல்லிட்டுதான் அதை சொல்லுவாங்க. ஓகேவா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நம்மளோட பிரேயர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும் போதே நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய அக்ஷரம் என்ன அப்படின்னா ஓம் அப்படிங்கிற அக்ஷரம். ஓகேவா? அது பகவானை திருப்திப்படுத்தும். அவங்கள நம்ம அடையணுங்கிற எண்ணத்தை நமக்கு மேல் மேல வளர்க்கும். இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள்ல குறிப்பிட்டப்பட்ட விதிகள். இந்த விதிமுறைகளின்படி ஒருத்தவங்க அவங்களுடைய யாகத்தையோ தானத்தையோ தவத்தையோ செய்யறாங்க அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஓம்ங்கிறத சொல்லுவாங்க. 25 ஹரே கிருஷ்ணா. தத்தித்யன பிசன் கிருஷ்ணா தத்தித்யன பிசந்தாய பலம் யக்னதவஹ கிரியாஹ தான கிரியாச்ச விவிதா கிரியந்தே மோக்ஷ காங்ஷிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். ஓகேவா? இந்த முதல்ல யாகங்கள்லாம் பண்றாங்க, இந்த அளவுக்கு பரமனை அடையணும், பரம இலக்கை அடையணும் அப்படின்னு அவங்க யாகம் பண்றாங்க அப்படின்னாலே அவங்க யாரா இருக்கணும் அப்படின்னா சத்துவகுணத்துல இருக்கவங்களதான் இருக்கணும். சரியா? ஏன்னா அந்த யாகத்தோட பலன் யாருக்கு அப்படின்னா நமக்கு கிடையாது. இந்த யாகத்தோட பலனை அனுபவிக்கிறது யாரு அப்படின்னா எல்லா யாகத்தின் பலனை அனுபவிக்க போக்தாரம் யக்ன தபஷாம் சொன்னாங்கல்ல பகவான். சோ பகவான் தான் அது எல்லாத்துக்குமே வந்து அனுபவிப்பாளர். ஓகேவா? அதனால இந்த பலன் வந்து யாருக்கு அப்படின்னா பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணிடணும். சோ அந்த மாதிரி செயல்கள் யாரோடைய குணம் அப்படின்னா சத்துவகுணம் உள்ள ஒரு உயிர்வாழியோடதுதான். அவங்க ஓம்னு ஆரம்பிச்சு தத் எனும் சப்தத்துடன் இதெல்லாம் செய்வாங்க. அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். சரியா? பலனை எதிர்பார்க்க கூடாது. அது ஃபர்ஸ்ட் விஷயம் முடிஞ்சிருச்சு. அந்த பலனை வந்து பூரா பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு சத்துவகுணத்துல தன்னை நிலைநிறுத்திக்கிட்டு அவங்க அந்த மாதிரி யாகம், தவம், தானம் இதெல்லாம் பண்றாங்க. யாகம் பண்ணும்போது தத் அப்படிங்கிற அந்த சப்தத்தை அவங்க எழுப்புறாங்க. இந்த செயல்களின் நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக பந்தத்துல இருந்து தன்னை விடுவிச்சுக்கணும்னு. ஓகேவா? ஒண்ணு பலனை விட்டுறணும், இன்னொன்னு இந்த பற்றுதலை விட்டுறணும். ஓகேவா? பலனை பகவான்கிட்ட விட்டுறணும், பற்றுதலை நம்மள்ட்ட இருந்து விட்டுறணும். சோ பற்றுதல்ல இருந்து நம்ம கம்ப்ளீட்டா அந்த அந்த பாண்டிங்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம பகவான் மேல நம்ம பிரார்த்தனைகளை வைக்கணும். இந்த உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். அடுத்தது 26 and 27 சத்பாவே சாதுபாவே ச சத்தித்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பாத்த யுஜ்யதே யக்ஞே தபசி தானே ச ஸ்திதி சத் இதி சோச்யதே கர்ம சைவ தத்தர்த்தீயம் சத்தித் ஏவா விதீயதே. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. ஒரு யாகத்தோட நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னா பகவான் அடையணுங்கிறது தான். அந்த பரமபூரண உண்மை அவன் பகவானோட திருவடியை அடையணுங்கிறது தான். நம்ம ஒரு யாகம் பண்றதோட முழு பலன் நமக்கு அதுதான், அவங்களை அடையணுங்கிறது தான். இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. ஓகேவா? ஓம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றோம். ஓம்னு ஸ்டார்ட் பண்றது மூலமா நம்ம வந்து பலனை வந்து பகவான் மேல சமர்ப்பிச்சிடுறோம்.
தத் அப்படின்னு சொல்றோம். அது மூலமா நம்ம பற்றுதல்ல இருந்து வெளியில வந்துடுறோம். சத் அப்படின்னு சொல்றது மூலமா நம்ம பரமபூர்ண உண்மையை அடைஞ்சிடுறோம். ஓகேவா? பகவானோட திருவடியை அடைஞ்சிடுறோம். அதுதான் இந்த 3 வார்த்தைகள் இருக்குல்ல, 3 அக்ஷரங்கள் இருக்குல்ல, அது 3த்தோட இது யூசஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். சோ ஒன்னொன்னுத்தையும் நம்ம வந்து சொல்றோம். ஒரு ஒரு டேர்மே நம்ம வந்து அந்த இடத்துல சொல்றோம் அப்படின்னா, சவுண்ட் அந்த பண்றோம் அப்படின்னா, அது இந்தந்த பலனை நமக்கு தருது. பிரித்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றார். ஓகேவா? அந்த யாகத்தை செய்யறவங்க யாரு அப்படின்னா, நமக்கு பண்ணி கொடுக்கிற பிராமணர்கள். பகவான் யாரு அப்படின்னா அவங்களும் சத்து தான். அவங்களும் யாரு? பூரண உண்மைதான். ஓகேவா? சச்சிதானந்த விக்கிரகத்துல சத்துன்னு வருது இல்ல, அவங்களும் அந்த பூரண உண்மைதான். அந்த பகவான் அடையறதுக்காக பிராமணர்களை வச்சு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு யாகத்தை பண்றோம். அந்த யாகம் என்ன அப்படின்னா, அதோட பலனை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிடுறோம். அந்த யாகம் பண்றதுனால நம்ம பௌதிக வாழ்க்கையோட இந்த கட்டுண்ட பௌதிகவாதிகள்ல இருந்து வெளியில வந்துடுறோம். ஓகேவா? இந்த ஒரு தவம் வந்து சத் என சொல்லப்படுகிறது. பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா? அவங்களுக்காக பண்ணக்கூடிய யாகம் மட்டும் இல்ல, தானம் மற்றும் தவங்களும் கூட என்ன சொல்லப்படுதான்? சத்துன்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, அது எல்லாமே நம்மள எங்க கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா, அந்த பரம பூரண உண்மை கிட்டதான் கொண்டு போய் சேர்க்குது. சோ அந்த யாகமும் சத் அப்படின்னு சொல்லலாம். பகவானையும் சத் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிடுறோம். அந்த யாகத்தை பண்றாங்கல்ல, அவங்களும் சத் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிடப்படுறோம். ஓகே. 17.28 ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்யா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் அசத் இத்யுச்யதே பார்த்த நச்ச தத் பிரேத்ய நோ இஹ. ஹரே கிருஷ்ணா. கிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. ஓகேவா? போன ஸ்லோகா 2 ஸ்லோகால என்ன பார்த்தோம் அப்படின்னா, பரமன் மீது நம்பிக்கை வைத்து செய்யப்படும் யாகம், தவம், தானம். ஓகேவா? அது யாகமா இருக்கட்டும், தானமா இருக்கட்டும், தவமா இருக்கட்டும், அவங்க மேல நம்பிக்கை வச்சு செய்யறோம். அதனாலதான் அதை என்னன்னு சொல்றோம்? தத் சத். ஓகேவா? ஆனா இதை என்னன்னு சொல்றோம்? அசத்துன்னு சொல்றாங்க. என்ன? நம்பிக்கையின்றி. பரபிரம்மம்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு அந்த நம்பிக்கை இல்லாம சில யாகங்கள், தவங்கள் அண்ட் தானங்கள் நடைபெறுது. அதெல்லாம் என்னன்னு டெம்பரவரி. அதெல்லாம் யார் பண்றா? ரஜோகுணத்திலயோ தமோகுணத்திலயோ இருக்கிறவங்க அந்த மாதிரி விஷயங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. ஓகேவா? இது வந்து நமக்கு இந்த பிறவியிலேயே நமக்கு பயனை தராது அப்படின்னு அடுத்த பிறவியில எந்த பயனை கொடுக்க போகுது? இதோட பலன் அப்படிங்கிறது பூஜ்யம் தான். நம்ம எதுவா இருந்தாலும் நம்ம யார் மேல நம்பிக்கை வச்சு அதை பண்ணணும் அப்படின்னா, நம்பிக்கையின் பிரிவுகள் இதெல்லாம் தான். என்ன? குணம் சம்பந்தப்பட்டதுதான் நம்பிக்கையின் பிரிவுகள். நம்மளோட நம்பிக்கை யார் மேல இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேலதான் இருக்கணும். நம்மளோட ஸ்ரத்தாவை ஃபர்ஸ்ட் நம்ம யார் மேல செலுத்தணும் அப்படின்னா, பகவான் மேல. அவங்க மேல செலுத்தணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி 3 விஷயங்களை செய்யணும். யாகம் பண்ணலாம், தவம் பண்ணலாம், அண்ட் தென் தானம் பண்ணலாம். இது 3மே அந்த ஆத்மாவோட சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். ஆத்மாவோட சுபாவங்கிறது எதை வச்சு வரையறுக்கப்படுது அப்படின்னா, அவங்க வந்து அந்த 3 குணங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். அந்த 3 குணங்கள்ல எந்த குணத்துக்கு அந்த ஆத்மா வந்து அப்போதைக்கு சம்பந்தப்பட்டிருக்கோ, தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குதோ, அதுக்கு தகுந்த மாதிரி தானம் தான் அவன் செய்வான். அதுக்கு தகுந்த மாதிரியான யாகம் தான் அவன் செய்வான். அதுக்கு தகுந்த மாதிரி தவம் தான் அவன் செய்வான். ஓகேவா? சோ அந்த 3 குணங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த 3 விஷயங்களை யாரு பண்ணி அவங்க வந்து பரம இலக்கை அடைஞ்சாங்களோ அவங்கதான் என்ன அப்படின்னா நம்பிக்கையுடையவர்கள். அவங்கதான் வந்து ஓம் தத் சத் அப்படிங்கிற அந்த பரம பூரண உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்க, பரம இலக்கை அடைஞ்சவங்க. எகெயின் சாப்டரோட சம்மரி இது. நம்ம ஆல்ரெடி பார்த்த அதே சம்மரி தான். என்னன்னு பாத்தீங்க, இந்த 28 ஸ்லோகாஸ்ல வந்து எப்படி அவங்க வந்து பகவான் வந்து அர்ஜுன் கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அவங்க கேட்டாங்க. அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப், அதாவது வேதங்கள்ல அல்லது வழிமுறைகள் எதுவுமே இல்லாதது, ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸே இல்லாத ஒரு யாகத்தை செய்யறது மூலமா அவங்க வந்து எந்த குணத்துல இருக்கிறாங்க? யாகம்னு இல்ல, செயல்கள். ஓகேவா? அவங்க வந்து வேதத்துல பரிந்துரைக்கப்படாத செயல்கள். அது யாகமாவும் இருக்கலாம், தவமாவும் இருக்கலாம், தானமாவும் இருக்கலாம். இந்த மாதிரி செயல்களை செய்யறவங்க எந்த குணத்துல உள்ளவங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு பகவான் கொடுத்த பதில்கள் தான் நம்ம இந்த 27 ஸ்லோகாஸ்ல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्य कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री उदय दादर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्ण